நண்பர்களே, நேயர்களே வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நெஞ்சு சளி வாட்டத்துல நெஞ்சு சளி வந்துருச்சு. அப்ப வாட்டி இருமல் இருக்கு. அது மாதிரியான காலங்கள்ல நம்ம எப்படி அதை மேனேஜ் பண்றது அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுக்கு ST40 அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது எங்க இருக்குன்னா கால்ல இருக்கு. இங்க பாருங்க, இந்த இது வந்து பெட்டலா முழங்கால் சில்லெலும்பு. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் இருக்கு இல்லையா, இது வந்து கணுக்கால். இது ரெண்டுக்கு இடையில உள்ள தூரத்துல இந்த சைட்ல இருக்கு இந்த ST40. இந்த ST40 அக்குபஞ்சர் பாயிண்ட்ல அக்குபஞ்சர் படிச்சவங்க அக்குபஞ்சர் பண்ணீங்கன்னா இந்த நெஞ்சு சளி வந்து வெளில வந்துடும். இல்ல அக்குபஞ்சர் படிக்காதவங்க இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்தா போதும், நல்லா ஈஸியா அடக்கலாம். இந்த இதுக்கும் இந்த பகுதிக்கு சென்டர் பகுதி, இந்த ஓரத்துல இந்த சைட்ல வந்து சென்டர். இப்ப இதுக்கும் சென்டர், சைட்லயும் சென்டர். அந்த பகுதியில் அழுத்தம் கொடுப்பதனால எக்ஸஸ் கூட்டம், அதாவது நெஞ்சில சளி பிடிச்சிருந்துச்சுன்னா, சளி கட்டிருச்சுன்னா அது வெளில வந்துடும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து நல்ல பிரீத்திட்டப்போ சரியா போயிடும். அது இல்லாம இந்த நெஞ்சில வந்து ஜஸ்ட் இப்படி அடிச்சுக்கிறங்க. இந்த ரெஞ்ச் 70 பேர் இந்த இடத்துல அடிக்கிறது மூலமாகவும் இந்த நெஞ்சு சளியை வெளில கொண்டு வரலாம். இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில். ST40 அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸில் அக்குபஞ்சர் படித்தவங்க அக்குபஞ்சர் பண்ணுங்கள், அல்லது அக்கு ப்ரெஷர் பண்ணுங்கள். அதில் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ஆரஞ்சு ஜூஸ் இருக்கு இல்லையா, அந்த ஆரஞ்சு ஜூஸை காலை மாலை நல்லா புழிஞ்சிட்டு ஜூஸ் எடுத்துகிட்டு அதை வந்து நீங்கள் சாப்பிடணும். அது இல்லாமல் நம்ம அன்னாசி பழம் இருக்கு இல்லையா, அன்னாசி பழம், இது பைனாப்பிள் சொல்லணும் இல்லையா, இதை வந்து நல்லா சீவிட்டு அதையும் ஜூஸ் பண்ணி அதையும் சாப்பிட்லாம். இதில் வந்து வேணால் கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்துட்டு அந்த ஜூஸை போட்டுட்டு அதை குடிச்சிங்கன்னாக்க அந்த நெஞ்சில் இருக்க சளி எல்லா கபும் வெளில வந்துடும். காஃப் வந்து சரியாக போயிடும். செஞ்சு பாருங்க. நண்பர்கள், நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு. இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு. இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர். இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னா இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு டை அடிச்சது மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்தி A to Z இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் 2 பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்விப்பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வழக்கப்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.